டே மணி, என்ன பாஸ்? மேல வாடா. இந்த வந்துட்டேன். எம்மோ போய்க்கிறான். டேய் என்னடாச்சு? முட்டை உடைஞ்சிடுச்சு. இந்த டப்பாவை ஆட்டா எப்படி பாஸ் பூதம் வரும்? இப்ப வரும் பாடுறான். டேய் ஏறா போலாம். ஐ உப்பு மூட்டை சூப்பர் போ. ஜிங்கி ஜிங்கி ஜிமிக்கி போட்டு ஜில்லு ஜில்லுக்கிற ரவிக்க போட்டு இந்த ஹோட்டல்ல கண்ண வச்சு பார்த்தா தூர்றதெல்லாம் கிட்ட தெரியும்னு சொன்னாங்க, ஒன்றும் தெரிய மாட்டேதே. சரி அதெல்லாம் நமக்கு என்னத்துக்கு, வந்ததுக்கு கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு போவோம்.